ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் லெட்ஸ் கிராக் 12th. நம்ம சேனலில் 12th ஸ்டாண்டர்டுக்கு தேவையான எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையும் சொல்ல போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அது கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹவு டு ரீட் சீரீஸில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சாப்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கைனடிக்ஸ். இந்த கெமிக்கல் கைனடிக்ஸ் அப்படின்ற சாப்டரோட லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஈஸியஸ்ட் சாப்டர். எஸ், மெட்டலர்ஜியோட ரொம்ப ஈஸியான சாப்டர் வால்யூம் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கைனடிக்ஸ் தான் சொல்லுவேன். இதுலேயும் எப்பயும் போல புக் பேக் கொஸ்டின்ஸ் கவர் பண்ணிட்டு புக்கிங் கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்தோம்னா இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஒரு 6 கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இதில் புக்கிங் கொஸ்டின்ஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். அப்போது நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸும் இந்த புக்கிங்கில் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் ப்ளஸ் சம்ஸ் இருக்குது. இதில் இந்த சம்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாலே போதும். இந்த சாப்டரில் நம்ம ஈஸியாகவே நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட நம்ம வால்யூம் 1 கம்ப்ளீட் பண்ணுறோம் ஹவு டு ரீட் சீரீஸில். நெக்ஸ்ட்டு நான் அப்லோட் பண்ண போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா ஃபஸ்ட் வால்யூமில் எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கும், அதே மாதிரி அனாலிசிஸ், ஃபஸ்ட் வால்யூமோட அனாலிசிஸ் கெமிஸ்ட்ரிக்கு நம்ம பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you and love you lots.